ஸோ கிட்டத்தட்ட அந்த வண்டியை நம்ம தள்ளி விட்டுருப்போம். நானும் விழுந்துருப்பா, டாம் விழுந்துருமா கீழே. நம்ம டாமி எழுதி வாங்கியிருப்பானுங்க. டேய் ஸோ ஹாயில் கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைடர் ஜாக்கெட்லாம் மாட்டியாச்சு, டாமும் ரெடியாக இருக்கான். ஸோ ஒரு சின்ன ரைடு, ஆக்சுவலி வந்து இந்த வருஷத்தோட ரைடு வந்து இன்றைக்கி தான் நான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறேன். ஸோ மேபி நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன், அந்த பிளான் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அண்டு நம்மளோட அந்த ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் போகிற வழியில் பேசிகிட்டே இருப்போம். ஸோ கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா 4:30 ஆகுது. நான் ஆக்சுவலி தாம்பரமில் 5 மணியில் இருக்கணும். ராயபுரத்துலேயே இப்போ தான் கிளம்புறேன், எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ எங்கே போகிறேன், எப்படி போகிறேன், என்னென்ன பண்ணுறேன்னு வந்து நான் போகிற உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இன்றைக்கி செம்மையாக ஃபன் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். லெட்ஸ் டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 4:45, ஆக்சுவலி ஒரு 4:50 ஆகிடுச்சு. நான் இந்நேரத்துக்கு வந்து தாம்பரம் கிட்டே இருக்கணும், அந்த பிரிட்ஜு. ஸோ எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது ஹில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மிட் நைட் பிரியாணி சாப்பிட்டு ஜாலியாக இங்கே ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃபைன். ஸோ ஜவ்வாது ஹில்ஸு அப்படியே ஏலகிரி முடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட்டு வரலான்னு தான் ஒரு பிளானு. ஸோ மேபி இது வந்து ஒரு பிரியாணி ரைடாக கூட இருக்கலாம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 2022 வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ரைடு. நான் வந்து டாம் வந்து இப்போலாம் வந்து வெளியில் எடுக்கிறதே கிடையாது அவ்வளோவா. ஸோ அதனால் கரெக்டாக நம்ம வந்து இன்றைக்கி ஓட்டிகிட்டு போயிடலாம். ஸோ ஃபுல் சூட்டப் ஆயாச்சு. கரெக்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கேருந்து ஒரு 240 மிஞ்சி போனால் ஒரு 500 கிலோமீட்டர் மொத்தமாக இன்றைக்கி அப் அண்ட் டவுன் ரைடாக இருக்க போகுது. முன்னாடி தாம்பரம் போயிடணும் எப்படியா சீக்கிரமாக. ஸோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பெட்ரோல் ஸ்டாப்பு. இன்னும் நான் வந்து தாம்பரமே போகல. மிஞ்சி போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 800 பிடிப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் டாம் வந்து அவ்வளோவா பெட்ரோல் தான் போட்டு மெயின்டைன் பண்ணல. ஸோ கைஸ் அஃபிஷியலாக வந்து 5:30க்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிமங்கலம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஆப்வியஸ்லி அந்த செங்கல்பேட்டா இது எப்படின்னு தெரில ரூட்டு. பட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 என்னமோ கிலோமீட்டர்ஸ் காமிக்கிது தான் இருக்குது ரோடு. நிறையா அந்த தோண்டிலாம் போட்டிருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 o'clock or 9:30 நான் அங்கே போய்டுவோம். அங்கே அது மாதிரி தான் காமிக்குது. இது வந்து நன்மங்கலமா? ஓகே எஸ். ஸோ அந்த ஜவ்வாது ஹில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பெரிய வாட்டர் ஃபால் அது இதுன்னு இருக்க மாதிரி தான் சொன்னாங்க. சும்மா வந்து சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் வந்து இந்த ஸ்பாட்டுக்கே போகிறது. இந்த மணிமங்கலம் ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கறிகடை இருக்குது, வேறு லெவல். ஆக்சுவலி சண்டே வரையா, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடு நிறையா இருக்கும். அண்ட் இந்த ரூட் வந்து சூப்பராக இருக்கும், அது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். மேபி இந்த Insta 360 சொதப்பில்லைன்னா உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்கிறேன். இது வேற அப்பப்போ பார்த்துக்கிட்டே ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இது என்னன்னா இந்த 4K லென்ஸில் தான் இந்த பிரச்சனை. பட் 360 அந்த லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டால் வந்து நல்லா நிற்கிது. மேபி எனக்கு தெரிஞ்சு இது ஆட்டோ கேன்சலேஷன் அது எல்லாம் பார்க்கணும். அண்டு இங்கே பாருங்க செம்ம இருட்டாக இருக்கும். இது ஒரு ஃபாரஸ்ட் ரூட்டு. ரெக்கார்ட் ஆகிற வரைக்கும் ஆகட்டும்ன்ற மாதிரி தான் நான் போயின்னு இருக்கேன்மோ. ஸோ யாராவது இந்த சைடு நீங்கள் போகணும், பெங்களூருக்கோ இல்லை இந்த மாதிரினா இது மாதிரி போங்க. பட் என்ன பிரச்சனைனா இங்கே பாருங்க, வாவ், என்ன பிரச்சனைனா உங்களுக்கு வந்து மாடு நிறையா இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து ஓட்டணும். ஸோ வெயில் வந்தோடனே நம்ம கண்டினியூ பண்ணோமா. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock ஆகுது. இன்னும் சன்னு வரவே இல்லை. இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக் இருக்குது. அண்ட் அந்த 2 பைக் தான் நம்ம கூட வருது. பார்த்திங்கன்னா ஒரு NS 200 இருக்குது. ஸோ ஒரு டாமினார் 2021 மாடலும் வருது நம்ம கூடயே. அண்ட் ரோடு கேவலமாக இருக்குது, நிறையா ஒர்க் ஏதோ போயிட்டுருக்கு போல். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்பீடு எடுக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஏன்னா சன் இன்னும் வரல. எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ஸே தெரியுது. இன்னும் 6 மணி ஆகுது, ஸ்டார்ஸ்லாம் தெரியுது பாருங்களேன், ஸ்டாரு 3 ஓகே ஃபைன். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஏதோ 20 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுன்ற மாதிரி காமிச்சிச்சு. பார்ப்போம், பேஜ் வந்து செக் பண்ணி ஆகணும். நம்ம கடைசியாக வந்து அந்த ரைட் டு சவுத் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நான் வந்து சர்வீஸ் பண்ணவே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் ஒரு ரைடு பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து கண்டிப்பாக அப்போ தான் சர்வீஸ் பண்ணலான்ற ஒரு சின்ன ஐடியா இருக்குது எனக்கு. பார்ப்போம் என்ன பண்ணிட்டானுங்க. பார்த்தீங்கன்னா இந்த புதுப்பேட்டையில் போட்ட இடத்துல வந்து ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் பார்ப்போம். ஏன்னா அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸே ஆகிடுச்சு போட்ட இதில். ஸோ அதுக்கப்புறம் ஏதோ பண்ணியிருக்காங்க. மேபி வந்து கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். நெக்ஸ்ட்டு ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க. ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், நம்ம அந்த விண்மில்லோட எவ்வளோ கிட்ட இருக்கும். அண்ட் இதில் வந்து ஸ்பைக்ஸ் ஏதோ வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ வேடிக்கை கூட பார்க்க முடியல. அண்டு எஸ், இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஹவர்ஸ்ன்ற மாதிரி காமிக்குது. இங்கே ஏதாவது டீ குடிச்சிட்டு போகலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கே நிறுத்துறதான்னு தெரில. கரெக்டாக இங்கே ஒரு முருகன் இட்லியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாரி ஒரு நசிங்கி கிடக்குது. அது பக்கத்தில் கோயில் வேறு. ஸோ என்னன்னு தெரில அது. ஓகே ஃபைன். அண்ட் இன்னும் ஒரு 45 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரே ஸ்டெச்சுன்ற மாதிரி காமிக்குது. இவனுக்கு டீ குடிக்கலான்னானுங்க. பட் போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:45. ஸோ 6:45 ஆகுது. இங்கே இருக்க டீ கடை. இவனுக்கு எங்கே போவானுன்னு தெரில. ரொம்ப நாள் கழிச்சு ஓட்டுறதுனால இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் வர ஆரம்பிக்குது. இது கொஞ்சம் டெய்லி ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஏன்னா பைக்கு ஓட்டுறதே நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஓட்டுறேன், ரைடுக்குன்னு இல்லை. டீ கடையா, நல்ல டீ கடையா பார்ப்போம். அது ஏதோ ஸ்பைக்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குல்ல. அண்டு நான் வரும்போது வந்து ஒரு சின்ன ஒரு குட்டை மாதிரி இருந்துச்சு. அதில் தண்ணி அழகாக ஓடிட்டு இருந்துச்சு. நிற்கலான்னு தான் பார்த்தேன். பட்டு அதுக்குள்ளே பிரிச்சுட்டு போயிட்டேன். கைஸ் இப்போ தான் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு டோல் வந்துச்சு. அங்கே வந்து ஒரு சின்ன டீ குடிச்சாச்சு. அண்ட் டாம் இங்கே தான் இருக்கான். ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொசு என்னென்னமோ அடிச்சிச்சு. இது ஒரு பட்டர்ஃப்ளை டொம்முன்னு அடிச்சு எங்கே வந்துச்சுன்னு தெரில. ஸோ இங்கேருந்து வேலூரில் போய் வந்து சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம். வேலூரில் வந்து வேலூர் கிச்சன் தான் ஆப்வியஸ்லி. அங்கேருந்து அப்படியே போக வேண்டியது தான். எனக்கு வந்து இங்கே ஒரு காஃபி, அங்கே ஒரு காஃபி. ஓகே ஃபைன், தாங்கும் வயிறு. டீசெண்டாக இருந்தாவே போதும். அண்டு இங்கேருந்தே எனக்கு தெரிஞ்சு 2 ஹவர்ஸ் காமிக்குது ஜவாது ஹில்ஸு. ஸோ மேபி அது வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அது பண்ணிக்கலாம். ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா லைட்டாக அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் வருது. பட் ஸ்டில் பார்த்துக்கலாம். அண்ட் நீங்கள் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொசு செட்டு கிடக்குது. ஸோ சன்ரைஸ் ஆகிடுச்சு. அண்டு இது ஏதோ ஒரு ஆறு இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலூருக்கு ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் என்னமோ. அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். எதுக்கு காஃபி குடிச்சேன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஓகே ஃபைன். ஸோ பெங்களூரே வந்து பார்த்திங்கன்னா 2:35 தான். இப்போதைக்கு ராணிப்பேட்டு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வேலூர் தான் ஒரே ஸ்டேட். பாரு ஷீஷல் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கா. ஸோ நினைக்கிறேன். வேலூர் தான் ஒரே ஸ்டேட். பாரு ஷீஷல் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கா. ஸோ கிட்டத்தட்ட அந்த வண்டியை நம்ம தள்ளி விட்டுருப்போம். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இதில் ஏற்றும் போது அவர் ஆக்சுவலி இங்கே பார்க் பண்ணியிருக்காரு. ஈஸியாக ஃபாலோ ஆஃப் ஆகிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா டைம் இப்போ தான் எல்லாமே. பட் அது வந்து ரொம்ப விழுந்துருக்கும் இந்நேரத்துக்கு. நானும் விழுந்துருப்பேன், டாம் விழுந்துருமா கீழே. தப்பிச்சாச்சு. நம்ம டாமி எழுதி வாங்கியிருப்பானுங்க. அந்த லெவலில் தான் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ஃபன் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சு. இதுதான் பிரச்சனை. இது ஏற்றியே அப்படி இறக்கலாம். இவ்வளோட தான் கேப்பு. அதில் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம 3 பேர் பைக்கும் வாங்கியிருப்பானுங்க. பார்ப்போம். டேய் நிற்கிற கிட்டத்தட்ட ஒரு கல் மேலே வச்சு நிறுத்திருக்கானுங்க. அது அவ்வளோ இடம் இருக்குது உள்ளே. அங்கே நிறுத்திருக்கலாம். அதை விட்டு ட்ரைக் விட வந்து இங்கேயும் வழி இல்லை, அங்கேயும் வழி இல்லை. இதுக்கு கேப் வழியாக தான் பூந்து ஆகணும். எப்பா பிடிச்சேன் ஃபஸ்ட்டு. வா கிராம்ஸே வந்துருச்சுங்க அந்த வண்டியை பிடிக்க போய். சரியான வெயிட்டு. அது எப்படி தான் ஆக்சுவலி அதெல்லாம் கீழே போட்டால் அவ்வளோதான் போல, காலி போல.
கிராஷ் கார்ட்ஸ்லாம் இருந்துச்சாலும் எனக்கு இது மைண்ட் அப்படியே டோட்டல் பிளாக் அவுட் ஆயிடுச்சு. ஏர்போர்ட்லாம் இருக்குங்க, குட்டியாக செம்ம குட்டி ஏர்போர்ட்டு. அண்ட் இது ஏதோ ஊருக்குள்ளே கூப்பிட்டு போகுது. ஜவ்வாது ஹில்ஸ்க்கு எப்படி போகிறோன்னு தெரில. அலங்காயம் மசனப்பட்டு அணைக்கட்டுன்னு ஏதோ ஒன்று போட்டிருக்குங்க. அணைக்கட்டுன்னா அது டேமா, அது என்னன்னு தெரில. அந்த வேலூர்லேருந்து ஒரு லெஃப்ட் எடுக்க சொல்லிச்சு, அப்படியே உள்ளே போகணும். ஸ்ட்ரைட்டாக போனால் ஏலகிரி போல். அண்ட் ரூட்டு சூப்பராக இருக்குது. அப்பா ஒரு வில்லேஜ், பக்கா வில்லேஜ் செட்டப் ரூட்டு. இன்னும் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு ஜவ்வாது ஹில்ஸ்லையும் சில்லுன்னு இருக்கலாம், பார்ப்போம். ஏங்க கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். 2 சைடும் வயல் எல்லாமே செம்மையாக இருக்குது. தோப்பு அல்டிமேட்டாக இருக்குது. அப்பப்போ சின்ன சின்ன கிராமம் வந்துட்டு போகுது. பா ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்குது ஆக்சுவலி. அண்டு இந்த மலை கொஞ்சம் சின்ன மலை தான். தெரிஞ்சு ஒரு 10 ஏர்பிட் போட்டு 15 தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் போனோம். அண்ட் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக ஆக்சுவலி காட்டுக்குள்ளே ஓடியாச்சு. இது ஏதோ ஒரு தோப்புக்குள்ளே மாதிரி வருது. இங்கே பாருங்கள், வா அப்பப்போ இந்த மாதிரி ஹாண்டட் பிளேசஸ்லாம் வருது நிறையா. இது எந்த ஏரியான்லாம் தெரில ஆக்சுவலி. ஸோ இன்னும் நம்ம ஒரு 18 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஒரே ஸ்டெச்சு இதே மாதிரி ரோட்டில் தான் போக சொல்லுது. அதுக்கப்புறம் ஏதோ லெஃப்ட் எடுக்கிற மாதிரி காமிக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி ஊர் சைடு வரும்போது ஸ்லோவாக தான் ஓட்டணும், ஏன்னா சல்லுன்னு வந்துடுவாங்க இந்த மாதிரி குட்டி பசங்க. பாருங்கள், ஸோ நம்மளும் ஒரு டிடிஎஃபாக இருந்தால் ஹாய் காமிக்கலாம். நம்ம டிடிஎஃப்லாம் கிடையாது. அண்டு இந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பைக்கரும் வந்த மாதிரியே நான் பார்க்கல. எல்லோரும் ஏலகிரி போவாங்கன்னு நினைக்கிறேன். ஜவ்வாது அவ்வளோவா போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஜவ்வாது ஹில்ஸ் வந்து அவ்வளோவா எக்ஸ்ப்ளோர் பண்ணல. யூடியூப்பில் அவ்வளோ வீடியோஸும் கிடையாது. நேர்கிட்டே சொன்ன மாதிரி ஒரு ஃபால்ஸ் இருக்குங்க. பெரும் என்ன பண்ணுறான்னு தெரில. இப்போ அவனுக்கு சாப்பிட்ற டைமு கண்டிப்பாக வீடே இது பண்ணியிருப்பான், ஜாலியாக சுற்றின்னு இருப்பார் அவர். எனக்கு பெண்டாக போகுது ரோடு. இவ்வளோ தான், நல்ல ஒரு குட்டியான ரோடு. ஆனால் இங்கே பாருங்கள், ஐயோ இந்த சைடு ரெக்கார்ட் ஆகுதுன்னே தெரில. அதுதான் சூப்பர். இப்போ மழை பெஞ்சுன்னு தெரில. இது இன்னும் சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஒரு 1 மந்த்தில் ஸ்டார்ட் ஆகிடும். பெஸ்ட்டு டைம் டு விசிட் வந்து நவம்பர் டு ஏப்ரலில் இல்லை நவம்பர் டு ஃபெப்ருன்னு நினைக்கிறேன். இது ஒன்று பார்த்தேன். பட் நவம்பர் தான் வந்து இந்த மான்சூன் சீசன் ஆரம்பிக்குதுல, அப்போ வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் கரெக்டாக எப்போனா ஜான்வரி 30th ரைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஜான்வரி 30th இப்படி தான் இருக்கும். சம்மரில் எப்படி இருக்குன்னு தெரில. அண்ட் இன்னும் வந்து நான் அப்படியே வாயிலேருந்து ஃபோனு ஊதுனா அப்படியே போக வருது. அவ்வளோ அந்த ஒரு சின்ன ஒரு மாய்ஸ்டர் இருக்குது. அதனால் ஆன்டிஃபாக் இதெல்லாம் வாங்கியாச்சு. வாழைத்தோப்பு லைட்டாக வெயில் எட்டி பார்க்குறாப்புல. கைஸ் நான் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னும் ஆனால் 32 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. சின்ன ஒரு ஏர்பிட் மெட் இப்போ தான் போட்டோம். வேறு லெவலில் இருக்குங்க ரூட்டு. ஐயோ, இதெல்லாம் மழை காலத்தில் வந்து மஸ்ட்டு விசிட்டு. இங்கே பாருங்கள், வியூவை பாருங்களேன், அல்டிமேட். ஏன் இவ்வளோ ஃபாகியாக இருக்குன்னு. ஐயோ சரி, எனக்கு அந்த 360 லென்ஸை கவர் பண்ணிட்டு போகணுன்னு ஆசை. எடுத்துருவோமா? வியூ பாயிண்ட்லாம் எதுவும் இல்லை போல இங்கே. ஆனால் க்ளவுட்ஸ் அல்டிமேட். ஐயோ, கீழே வந்து சீரியஸ்லி சரியான ஸ்பாட்டாக இருக்குங்க. மழை மட்டும் பெஞ்சிச்சுன்னா வேற லெவல். ஐயோ, இங்கே பாருங்கள், சரியான டீப்பு. அப்புறம் ஏறுது, அல்டிமேட்டாக இருக்குது இந்த ரோடு. அண்டு இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 43 நிமிஷம் காமிக்குது. ஜவ்வாது ஹில்ஸ். வா, செம்ம சில்லுன்னு இருக்குது, பெஸ்ட்டு. கூகுளில் பார்க்கும்போது கூட வெதர் வந்து பார்த்திங்கன்னா 26, 25 இதான் மேக்ஸிமம்னு மாதிரி காமிச்சிச்சு. நைட்லாம் வந்து 18, 17, 16 ஏதோ பார்த்தேன். ஃபைனலி வந்து எனக்கு தெரிஞ்சு
ஜமுனா முத்தூர் 13 கிலோமீட்டர்ஸ். ஓகே ரைட்டு. இன்றைக்கி நிறையா சம்பவம் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ ஏற ஆரம்பிச்சாச்சு. இங்கே ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்னு இருந்துச்சு, எதுவும் கேட்கல, என்ட்ரி ஃபீன்ற மாதிரிலாம் எதுவும் கேட்கல. தடையே ஒரு கண்ணால் பார்த்துட்டு விட்டார் அவர், ஏன்னு தெரில. பாண்டிச்சேரிலேருந்துலாம் வராங்க. இப்போ தாங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது வண்டி பார்க்குறேன். ரோடு வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. லைக் குட்டி ரோடு தான், இதில் எங்கே நான் இறக்குறதுனே தெரில, அந்த மாதிரி தான் இருக்குது. புதுசாக போட்டிருக்காங்க, இறங்குறது கஷ்டம் இதில், அப்புறம் ஏற்றுறதும் கஷ்டம் தான் அதில். சில்லுன்னு இருக்குது. நான் க்ளவுஸில் அவுத்துட்டேன், இங்கே வருங்க, சில்லுன்னு இருக்குது. ஒரு மாதிரி கையே எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே அப்படியே நம்ம போக வேண்டியது தான். இதில் வேறு ஆக்ஷன் கேமில் வேறு பேட்ரி ஓகே ஃபைன், பேட்ரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பேட்ரி ஒரு 20 to 40 இருக்குன்னு நினைக்கிறேன். ரெக்கார்டிங் டைம் வந்து வெறும் 3 மணி நேரம் அப்படி தான் நம்பிக்குது. அது உள்ள அவ்வளோலாம் நம்ம ரெக்கார்ட் பண்ண போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். 360 லென்ஸுக்கு மாறிட்டேன். நல்லா ஷார்ட்ஸ் எடுக்கலான்னு பார்த்தா இந்த மவுண்ட் எங்கே வச்சேன்னு தெரில. அது இதுக்குள்ளே தான் இருக்கும் எங்கேயாவது, அதை போய் செக் பண்ணோம். இப்படிதான் ஏதாவது ஒரு சின்ன பொருள் மிஸ் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் வருத்தப்படுற மாதிரி ஆயிடுது. இதுதான் ஃபஸ்ட்டு ஏர்பின் பெண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ஏர்பின் பெண்ட் நான் அங்கே ஏறணும். நம்ம இவ்வளோ நாள் கொஞ்ச நாள் நின்றுட்டு இருக்க இடத்துல 360 லென்ஸு போட்டால் அந்த எரர் வர மாட்டேங்குது, இப்போ கட் ஆக மாட்டேங்குது வீடியோ. இதுதான் பிரச்சனையாக இருக்கு, ஏன்னு தெரில. மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. சரி நம்ம அந்த 360 எடுக்கலான்னு பார்த்தா நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் நல்ல சில்லுன்னு தான் இருக்குது. ரொம்ப அந்த வெயில் அவ்வளோவா தெரியல, ஒரு மாட்ரேட்டான ஒரு சில்லு இருந்தால் அப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. அண்ட் இன்னும் நான் மலை வந்து ஏறுவானானே தெரியல. இன்னும் ஒரு பெரிய ஏர்பின் பெண்லாம் இன்னும் ஏறவே இல்லை. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 5 கிலோமீட்டர் இன்னும் ஜமுனாமுத்தூரில் வந்துடுவோம். எந்த வியூவில் வரப்போகுதுன்னே தெரியல. சும்மா ஒரு நல்ல நம்மளுக்கு ரைடிங்க்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணிட்டு தான். ஒரு அழகாக ஆர்டரில் போகிறானு பார்த்தியா. ஃபால்ஸுக்கு எப்படி போகணும்? இது குளிக்கிற ஃபால்ஸ். அது இது இதோட மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அது எப்படி போகிறது? இது ஒன்று தான் இருக்கா? சரி. ஸோ கைஸ் இந்த ஃபால்ஸ் கிட்ட போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எனக்கு அந்த ஹைட்டில் ஒரு ஃபால்ஸ் பார்த்தேன், ரீல்ஸ் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ட்ரோன்ஸ்லாம் விடலாம். ஏப்பா ஆஃப் ரோடா?
பியூர் ஆஃப் ரோடாக இருக்குங்க இது. அண்ட் நான் அந்த யூடியூப்பில் கொஞ்சம் வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேரு சகதி அந்த மாதிரி ரூட்லலாம் போய் போகிற மாதிரி இருந்துச்சு. யாராவது ஆள் இருந்துச்சுன்னா கேட்கலாம் எப்படி அதெல்லாம் போகணுன்னு. ஒரு ஆஃப் ரோட் பண்ணி டாமர் ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி பார்த்து. அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு. நான் ஃபால்ஸ் எப்படின்னா போனோம்? இல்லை ஒரே ஒரு ஃபால்ஸ் தான் இருக்கா? ஒரு ரொம்ப ஃபால்ஸோட டாப்புக்கு போகிற ரூட் ஒன்று இருக்கேண்ணா, அது எதுண்ணா? இதே வழி தானா? ஆ இல்லை மேல்பட்டினம்னா எதுண்ணா? அது எப்படி இருக்கும்? ஆ அது இல்லை இல்லை ரொம்ப ஹைட்டில் ஒரு ஃபால்ஸ் இருக்கிற மாதிரி. குளிக்கலாமான்ற மாதிரிலாம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட் அதெல்லாம் தெரியாது குளிக்க முடியுமான்னு. பட் எனக்கு இந்த ட்ரோன் விட்டே ஆகணும் அந்த சைடில். அது செம்ம பீஸ்ஃபுல்லான லைஃபுங்க. இதெல்லாம் அமைதியாக இருக்கும். ஏன் போகணும் எனக்கு தெரிஞ்சு இது நம்ம அந்த தொட்டிப்பாலம் போகிற மாதிரி இருக்குது ரூட்டு. அது யங்ஸ்டர்ஸு அவங்ககிட்ட கேட்டால் தான் சொல்லுவாங்க வழி. சரி அந்த பச்சை வண்டை நசுக்கிட்டாங்க. ஸ்மெல்லு தாங்கலை வேக். ஸோ கைஸ் ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன செக் போஸ்ட்டு. அதில் வந்து 10 ரூபா ஒரு வண்டிக்கு, ஆளுக்கு ஒரு 10 ரூபா, அது மாதிரி ஒரு கணக்கில் ஏதோ போடுறாங்க. இந்த ஃபால்ஸில் நம்ம வந்து குளிக்கலாம். அது பட் அது வந்து தென்பருவனை ஆடு ஏதோ சொல்லியிருந்தாங்க, அது பேர் மறந்து போச்சே. அங்கே வந்து தான் செம்மையாக இருக்குமா. நீங்கள் வந்து லிட்ரலி வந்து அந்த ட்ரோன் ஷாட்ஸ்லாம் இங்கே ஜவாத் ஹில்ஸில் பார்த்துருப்பீங்க. அது ஒரு ஹிடன் ஸ்பாட். அது கொஞ்சம் ட்ரெக்கிங்லாம் மட்டும் போன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம். ஓகே இந்த சேரு நான் கேட்ட சேரு